இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெரிட் பெரிய மிஷினில் வந்துட்டு எப்படி நீடில் போடணும், இன்செர்ட் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இது ரவுண்ட் டைப் மிஷினாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கொயர் டைப் மிஷினாக இருந்தாலும் நீடில் இன்செர்ட் பண்ணுறது சேம் ஒரே மெத்தடு தான். இதுக்கு என்ன நீடில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவுண்டு டைப் நீடில் தான் இதில் இன்செர்ட் பண்ணிட்டோம். சில பேருக்கு அது தெரியாது. நீங்கள் ரைட் சைடில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு இருக்கும், நீடிலே ஒரு ஸ்டெப்பு இருக்கும். அது வந்து மிஷினுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஸ்டெப்பு தெரியும், உங்களுக்கு தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சைடு ப்ளைனாக இருக்கும், ஒரு சைடு ஸ்டெப்பு வரும். ஸ்டெப்பு இருக்கிறது வந்து ரைட் சைடில் வச்சுட்டு ஃபுல்லாக மேலே தள்ளிடுங்க. ஃபுல்லாக மேலே தள்ளிட்டு லைட்டாக வந்து நார்மல் டைட்டு வச்சுட்டு அந்த ஸ்டெப்பு கரெக்டாக இருக்கான்றதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இன்செர்ட் பண்ணிக்கணும். ஆனால் ஃபுல்லாக மேலே தள்ளி டைட் பண்ணிக்கணும். இது வந்துட்டு ரவுண்டு டைப்பாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கொயர் டைப்பாக இருந்தாலும் சரி, உஷா, சிங்கர், மெரிட் எல்லாத்துக்கும் ஒன்று தான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அதாவது இது வந்து கமர்ஷியல் மிஷினுக்கு மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரியல் மிஷின், அதாவது பவர் மிஷின் இருக்குது இல்லையா, பவர் மிஷினுக்கும் நீடில் ஃபிக்ஸ் பண்ணுறது சேம் ப்ரொசீஜர் தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.